Hey, what's up you beautiful people? Welcome to a new day, a new vlog. So நம்ம ஒரு ரைடு கிளம்பியாச்சு. ஷார்ட் ஒன் டே ரைடு தான். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா ரைட் பண்ணி. அதுவும் இல்லாமல் யூடியூப்பில் கூட வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. யூஸ்வலாக நான் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதாலும் அடிக்கடிக்கு ஒரு ரைடு பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ தட் யூனோ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் எடிட் பண்ணி யூடியூப்பில் வீடியோ போடுவேன். பட் இந்த தடவை எதுவுமே பண்ண முடியல கைஸ். ரைடும் பண்ண முடியல, வீடியோவும் போட முடியல, அவ்வளோ ஒரு பிஸி. ஸோ அதான் ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லைங்களா வண்டி எடுத்து. டோர் திறந்த வண்டியே பார்த்திங்கன்னா நம்ம பேஞ்சர் அங்கே நின்று இருக்கோம். எனக்கும் வேறு ஒரு ஃபீலு, என்னடா இது இவ்வளோ நல்ல வண்டியை வந்து இப்படி சும்மா நிற்க வச்சுருக்குறோமே, எங்கேயாவது போகணும். சரி அதான் இதெல்லாம் வேலைக்கு ஆகிறது இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஸோ எங்கே போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பிக்கனப்பள்ளி ஃபால்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அது ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் ஹொசூரில். ஸோ அதான் இப்போ ஹொசூர் வழியாக தான் போயின்னு. அது மட்டும் இல்லாமல் கைஸ் இப்போது ரீசெண்டாக வந்து நம்ம சேனலில் வந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ரொம்ப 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 தேங்க்யூ ஃபார் தேட். என்னோடய ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும். 100 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகும்போது நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன், ரொம்ப நன்றின்னு. அது ஒரு ஸ்மால் நம்பர் தான், அதே மாதிரி தான் இதுவும் ஒரு ஸ்மால் நம்பர் தான். பட் ஐம் ரியலி கிரேட்ஃபுல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. இந்த சேனல் இன்னும் வளரும்னு நான் நம்புகிறேன். கைண்ட்லி இந்த வீடியோஸ் அண்ட் எல்லாத்தையுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். நம்ம சேனல் க்ரோ ஆனால் நல்லது தானே, இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆக்சுவலாக நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ கைஸ், அவ்வளோதுக்குள்ள எனக்கு மோட்டிவேஷன். வீடியோ நம்ம நிறைய பேர் பார்க்குறாங்க கைஸ், அது மாத்திரம் டவுட்டே இல்லை. வீடியோ மாத்திரம் நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஆல்மோஸ்ட் 80 to 82% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல சேனலுக்கு. ஸோ தயவு செஞ்சு நான் ஒரு ரிக்வெஸ்ட்டு, ஸோ தயவு செஞ்சு சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். சும்மா வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போயிடக்கூடாது. அதே மாதிரி லைக்கும் பண்ணுங்கள் வீடியோவை. ஸோ தட் நீங்கள் எவ்வளோக்கு லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் இந்த வீடியோவை. இந்த வீடியோ இல்லை, எந்த வீடியோ போடாலும் லைக் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த பிக்கனப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இப்போ தண்ணி இருக்குமா இல்லையான்னு கூட எனக்கு சரியாக தெரியல. கிளம்பணும், அதனால் கிளம்பிட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மனசும் ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இது வண்டி ரைடு போகலன்னு. ஸோ அதான் கிளம்பிட்டேன். ஸோ அங்கே தண்ணி இருக்குதா இல்லையா எதுவுமே தெரியாது கைஸ். இதுக்கப்புறமா தான் நம்மளுக்கே தெரியும், அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் தண்ணி இருக்குதா இல்லை இதுனா ஒரு ஃப்ளாப் ஷோ ஆன ஒரு ரைடா என்னன்றது எல்லாமே அங்கே போனால் தான் தெரியும். நானும் சும்மா அப்படியே போயின்னுக்கிறேன். ப்ளஸ்ஸு இப்போ கொஞ்ச நாளாக பெங்களூரில் மழை இல்லைங்களா, பட் ஹொசூரில் தெரில. பெங்களூர்லலாம் வந்து இங்கேயும் மழை வந்திருக்கு கைஸ். இப்போ பார்த்தீங்களா ரோடெல்லாம் ஈரமாக இருக்குங்க. இப்போ மழை வந்திருக்கு. மழை வந்தால் கொஞ்சம் தண்ணி இருக்கும், பார்க்கலாம். அதை நம்பிக்கையில் தான் போயின்னு இருக்கேன். நம்மளும் ஒரு லாங் ரைடு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பட் அது வந்து என்னன்னே தெரியல, போஸ்ட்போன் ஆகினே இருக்குது கைஸ். ஏதாவது ஒரு ரீசன் வந்துனே இருக்குது. இல்லைனா ஆக்சுவலாக இந்நேரத்துக்கு உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய ரைடு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இந்நேரத்தில் நம்ம அந்த பெரிய ரைடில் இருந்துருக்கணும், நானும் ஸ்ரீகுமாரும். பட் அது என்னன்னே தெரியல, ஆக மாட்டேங்குது போகிறதுக்கு. திருப்பி அது போஸ்ட்போன் ஆகிருக்கு, கேன்சல் ஆகல பிளான்னு, போஸ்ட்போன் தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், ஹோப்ஃபுல்லி அது வந்து எக்ஸிக்யூட் ஆகும்னு நம்புகிறேன். நிறையா பிளான்ஸ் இருக்குது இந்த வருஷத்துக்கு, நிறையா பிளான்ஸ் இருந்துச்சு. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வருஷம் என்னன்னே தெரியல, எல்லாமே போஸ்ட்போனாகவே ஆயின் போயிருக்குது. கிளைமேட் செம மூடியாகுது கைஸ், சான்ஸே இல்லை. எதிரே பார்க்கல நான் இவ்வளோ மூடியாக இருக்கும்னு. சன்ரைஸும் ஆகிடுச்சு, பட் வெயிலே இல்லை. இவ்வளோ யூஸ்வலாக சம்மர் போன வாட்டியெல்லாம் பண்ணும்போது ஹெவியாக இருந்துச்சு. 7 இப்போ 6 o'clock வந்து வெயில் வந்து பொலன்னு பொழுதுனுச்சு. இன்றைக்கி நேற்று இங்கே நல்லா மழை விழுகுது, ஃபுல்லாக ஈரமாகுது ரோடெல்லாம். செம்ம கிளைமேட்டு, ஃபால்ஸில் தண்ணி இருக்கும்னு நம்புகிறேன், பார்ப்போம்.
ரொம்ப கஷ்டமான ஆஃப் ரோடெல்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு திறப்போம். இது ஆஃப் ரோடு கிடையாது, தார் ரோடு வந்து உடஞ்சி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறது தான் இது. அதனால இது ஆஃப் ரோடுன்னு சொல்லவே முடியாது. இங்கே ஏதோ ஒரு ட்ரெயின் போகுது, இது சும்மா அதை குவாரிக்கு பழகுது. இங்கெல்லாம் வந்து கூகுள் மேப்ஸ் தான். கூகுள் மேப்ஸ் இல்லைன்னா அவ்வளோதான் நம்ம கதி. இது ஆஃப் ரோடு. ஓ அதுக்குது. இங்கே இருக்குது ஃபால்ஸு, நம்பவே முடியல. அக்கா இங்கே ஃபால்ஸ் எங்கே இருக்கு? ஓகே. இதானா தெரியுது கைஸ், இங்கேருந்தே கொஞ்சம் லைட்டாக தெரியுது. இன்னும் உள்ள போய் பார்ப்போம். இங்கே விடணுங்களா? ஸோ இங்கே தான் ஃபால்ஸ், இங்கேயே வண்டி விட்டுருன்ட்டாங்க. இதுக்கு மேலே போகாத போலகுது. தண்ணி கூட ரொம்ப கலீஜாகிற மாதிரி தெரியுது கைஸ், அவ்வளோ நல்லா இருக்கிற மாதிரி தெரியல. பார்ப்போம், தூரத்தில் தெரியுது, கிட்ட போய் பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து தண்ணி கலீஜாக தான் இருக்குது கைஸ், ரொம்ப கலீஜாகுது இங்கே. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் இது என்ன தண்ணின்னு. ஸோ இங்கே வேறு தண்ணி ரொம்ப கலீஜாக இருக்கதா. இப்போ வேறு மோட்டோ விளாகர் லைஃப், எல்லாத்தையும் ஒரு கையில் பிடிச்சிக்கின்னு கேமரா ஒரு கையில் பிடிச்சின்னு போனோம். ஸோ இதுதான் தண்ணி கைஸ், எப்படி இருக்குது பாருங்கள் கலீஜா. இங்கே வந்து ஒரு வில்லேஜர் கிட்ட, இங்கே வந்து ஒரு லோக்கல் கிட்ட கேட்டேன் ஏன் இவ்வளோ கலீஜாக இருக்குதுன்னு. ஏதோ ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, ஸோ அதனால் அந்த வேஸ்ட்டெல்லாம் வந்து இங்கே இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதுனால இது இப்படி ஆயிடுச்சுன்னு தான் அவங்க சொல்லியிருக்கிறது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இது ரொம்ப நல்ல பியோர் வாட்டராக வந்து நினைச்சான். ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து பண்ணதுனால இந்த ரிவர் இப்படி ஆகிப்போச்சு. இவ்வளோ நல்ல வாட்டர் ஃபால் அண்ட் ரிவர் வந்து இவ்வளோ மோசமாகவும் நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஒரே ஒரு ஃபேக்ட்ரினால எவ்வளோ வேஸ்ட்டு வந்து அவங்க போட்டிருக்காங்கன்னா, வர தண்ணியே அந்த மாதிரி தான் இருக்குது.
வேணா பாருங்க, காட்டுறேன். பார்த்தீங்களா? இங்கே ஒரு வெள்ளையாக தெரிஞ்சு பார்த்தீங்களா, அது எல்லாமே இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் தான். அப்படிதான் அந்த லோக்கல் சொன்னதுப்பா. பாருங்க கைஸ், இது நல்லாவே காட்டுறேன். இன்னும் கிட்ட போயே காட்டுறப்பா. ஃபால்ஸ் என்னமோ அங்கே இருக்குது. போகணுன்னா அப்படியே இப்படி ஏறி அங்கே வரைக்கும் போகலாம், போய் பார்க்கலாம் ஆக்சுவலாக. பட்டு ஜஸ்ட் ஒரு வேஸ்ட் தண்ணிக்கோசரம் நம்ம என்னத்துக்கு இவ்வளோ தூரம் போய் அவ்வளோ தூரம் போய் அதை வேறு பார்க்குறது ரொம்பவே பேஜாராக இருக்குது கைஸ். ஏன்னா இது வந்து ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். அப்போது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு நல்ல தண்ணி, அவ்வளோ பியூராக இருந்துச்சுங்க. இப்போ என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹியூமன்ஸ் தான் ஆக்சுவலி ஒன் ஆஃப் த மோஸ்ட் டேஞ்சரஸ் அனிமல்ஸ். இந்த லயனோ இல்லை லெப்பர்டோ சீத்தாவோ அதெல்லாம் கிடையாது. நம்ம தான் எல்லாம் இந்த அழிவுக்கு காரணமே நம்ம தான். இதில் வேறு என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரோன் எடுக்க முடியல. ஏன்னா கிம்பால் வந்து ஓவர்லோடுன்னு வருது. அதான் டஸ்ட் உட்காந்துருக்கு. கிம்பால் மோட்டர் மேலே டஸ்ட் இருக்கிறதுனால ட்ரோனோ டேக் ஆஃப் ஆக மாட்டேங்குது. நல்லது தான் அதுவும். இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம எடுத்து காட்டுறதுக்கு பதில் சும்மாவே இருந்துடலாம். ஓகே கைஸ், ஸோ இதோட நான் கிளம்புறேன். ரொம்பவே ஒரு மாதிரி மனசுக்கு வருத்தமாக இருக்குது கைஸ். ஏன்னா வீடியோவில் 4 இயர்ஸ் பிஃபோர் வீடியோவில் பார்த்தேன். ரொம்ப அவ்வளோ ஒரு நல்ல தண்ணி, நல்ல வாட்டர்ஃபால். நிறைய பேர் குளிச்சுன்னு இருக்காங்க கைஸ். இங்கே நிறைய பேர் ஆக்சுவலாக ஆடினு அங்கெல்லாம் குளிப்பாங்க. பட் இப்போ பாருங்க, எதுவுமே பண்ண முடியாது இந்த தண்ணி. இல்லை மீன் கூட இருக்குதா, இல்லை மீன் கூட செத்துட்ருக்கோம். இதெல்லாம் மீன் கூட இருக்கா இல்லைன்னு தெரில. இடத்த நான் அவ்வளோவா எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட முடியல. ஏன்னா இது வந்து காட்டுறதும் வேஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்டினி வந்து ரூட், அந்த ரைடு என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. டூ ஷேர் திஸ் வீடியோ வித் யர் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ தட் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கும் இந்த மாதிரி ரிவர்ஸை காப்பாற்றுறதுக்கு. catch you guys in the next one. Peace.